முஃபாசாவோட மரணம் ஒரு தாங்க முடியாத சோகம். நம்ம இனத்தோட ஒரு பெரும் தலைவர் என் அண்ணனை எழுந்துட்டேன். இப்படி அனாதையா தவிக்க விட்டு போயிட்டாரு. நம்ம குட்டி சிம்பா பாவம், அவனுக்கு இதுவா சாகிற வயசு. அவன் மூலமா தான் நம்ம எதிர்காலத்தை நான் பார்த்தேன். இந்த துக்கத்தை எப்படி தாங்கிறதுன்னு தெரியல. அந்த மலையிடுக்கு நான் மட்டும் சரியான நேரத்துல போயிருந்தா அவங்க 2 பேரையும் காப்பாத்திருக்கலாம். ஆனா இப்போ என் மனச கல்லாக்கிக்கிட்டு இந்த கௌரவ பூமிய நான் தான் ஆளணும். முஃபாசாவும் சிம்பாவும் இல்லாததுனால இனிமே நான் தான் உங்க அரசன். ஆனா தனியா நான் எப்படி இவ்வளவு பெரிய பொறுப்பை சுமக்க முடியும்? இந்த பூமியை பாதுகாக்க எனக்கு சில நண்பர்கள் தேவைப்படுறாங்க. அதனால இந்த சோகம் எல்லாத்தையும் மறந்துட்டு நாம எல்லாம் சேர்ந்து ஒரு புது எதிர்காலத்தை உருவாக்குவோம். அது ஒரு ஒளிமயமான பொன்னான எதிர்காலமா இருக்க போகுது. எல்லாமே முடிஞ்சது.